2 பேர்த்துக்கு தேவையான அளவுக்கு இட்லி பொடி பண்ணிடலாம். இந்த ஸ்பூனில் எல்லா பருப்பையும் மெஷர் பண்ணியிருக்கேன். 1 ஸ்பூன் பச்சைப்பயிறு, 1 ஸ்பூன் கொள்ளு, 1 ஸ்பூன் தட்டைப்பயிறு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, 4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். எல்லா பருப்பும் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உளுந்து மட்டும் 3 மடங்கு அதிகமாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா காரத்துக்கு 7 வரமிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த மிளகாய் ரொம்ப காரமாக இருந்தது. எங்களுக்கு இந்த காரம் கரெக்டாக இருக்கும். காரம் நமக்கு கம்மியாக வேணும் அப்படின்னா 1-2 வரமிளகாய் குறைச்சிக்கலாம். இப்போது மிதமான தீயில வறுபடணும். ஒவ்வொரு பருப்பும் நல்லா வறுபடணும். நம்ம குவான்டிட்டி அதிகமாக பண்ணுறோம் அப்படின்னா எல்லா பருப்பையும் தனித்தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக பண்ணுறதுனால எல்லா பருப்பையும் ஒட்டுக்கா சேர்த்துருக்கேன். மிதமான தீயில வச்சு வறுத்துட்டே இருந்தோன்னா ஈவனாக எல்லாமே வறுபட்டுரும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போது பருப்பு எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. ஈரம் இல்லாத ஒரு மிக்ஸி ஜாரில் இந்த இட்லி பொடிக்கு தேவையான பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்துட்டு இது கூட நம்ம வறுத்து ஆற வச்சுருக்கிற பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சுவையான இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. உளுந்து கூடுதலாக போட்டிருக்கிறதால டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.